பைக்கில் ஒன் டே லாங் ட்ரிப் போனோன்னு எங்கள் 2 பேருக்குமே ஆசை இருந்துச்சு. ஸோ பைக் எடுத்துகிட்டு வெளியில் போயாச்சு. போனோடனே முப்பந்தல் கோயிலுக்கு தான் போனோம். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். எந்தெந்த லொக்கேஷன் நல்லாயிருக்கோ அங்கே கொஞ்ச நேரமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்துலேயே மழை நல்லா தூறல் போட ஆரம்பிச்சிட்டு ரொம்ப ஹெவியாக இல்லாததுனால பைக்கில் போகிறதுக்கு ரொம்ப என்ஜாயாக இருந்தது. பைக்கில் போயிட்டு இருக்கும்போது இந்த லொக்கேஷன் தூரத்துலேருந்து பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு ஆறு போச்சு, அதுக்கப்புறமா தோட்டம், அதுக்கப்புறமா மலை, அதுக்கு மேலே மேகம் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. பக்கத்துலேயே இந்த ஹிடன் ஃபால்ஸும் இருந்தது. பக்கத்தில் போக ரொம்ப பயமாக இருந்ததுனால அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். எப்போவுமே நமக்கான டைம் நம்ம கொஞ்சம் ஒதுக்கிக்கணும். அந்த மாதிரி நம்ம ஒதுக்கும் போது நம்ம லைஃப் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வர வழியில் ஔவையார் அம்மன் ஒரு கோயில் இருந்தது. அங்கேயும் நாங்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டோம். நமக்கு பிடிச்சவங்க கூட பிடிச்ச மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு ஹாப்பியான விஷயம். எனக்கு பைக்கில் போகிறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒன் டே லாங் ட்ரிப்புங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெரிய மூமெண்ட்டாக இருந்தது. ஆஃப்டர் பேபி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஈவினிங் 4 o'clock நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.